அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் அலப்பி போட் ஹவுஸ் வீலாக் பார்க்கலாம். காரை பார்க் பண்ணிவிட்டு செட்டன் டிஸ்டன்ஸ் நடந்து போகணும். அந்த ஏரியாவுக்கு ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ் தான் அங்கே போகிறதுக்கு. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் போட் ஹவுஸை நேரில் பார்க்குறதுக்கும் அதில் போகிறதுக்கும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. அதேமாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அடல்ட் ப்ளஸ் சைல்டு எல்லாருக்கும் பெர் ஹெட்டுக்கு 900 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. நாங்கள் ஆஃப்டர்நூன் 1:30 to ஈவினிங் 6 o'clock வரைக்கும் புக் பண்ணியிருந்தோம். இந்த போட் ஹவுஸ் தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தது. நல்ல லக்ஸூரியான போட் ஹவுஸ். நாங்கள் மொத்தம் 3 ஃபேமிலி போயிருந்தோம். இந்த போட் ஹவுஸில் மொத்தம் 5 ரூம்ஸ் இருந்துச்சு. லாபியில் சோஃபாலாம் போட்டிருந்தாங்க. சீலிங் ஒர்க்லாம் நல்லா இருந்தது. இந்த போட்டோட ஃபர்ஸ்ட் ரூம் இதுதான். விண்டோஸ்லேருந்து பார்க்கையில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா ஃபர்னிஷ் பண்ணி வச்சுருந்தாங்க ரூம்லாம். லாபியில் போகும்போது வாஷ் பேஷன் இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே நெக்ஸ்ட் ரூம் இருந்துச்சு. எல்லா ரூம்லேயுமே ஏசி, ஃபேன், அட்டாச்டு பாத்ரூம் இருந்துச்சு. எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே நேராக நடந்து போனோம்னா 3rd ரூம் இருக்குது. அதுலேயுமே நீட்டாக எல்லாமே மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரூம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வுட் ஒர்க் எல்லாம் நீட்டாக இருந்துச்சு. இந்த ரூமுக்கு அடுத்து கிச்சன் இருந்துச்சு. கிச்சனை நீட்டாக வச்சுருந்தாங்க. லன்ச் அவங்களே ப்ரிப்பேர் பண்ணி தந்துடுவாங்க. போட் ஹவுஸ் வந்ததும் வெல்கம் ஜூஸ் கொடுத்தாங்க. இதோட ஸ்டேர்ஸ் ஏறினோம்னா அங்கே 2 ரூம்ஸ் இருந்துச்சு. மாடியிலையும் வாஷ் பேசின் இருந்தது. எல்லா ரூம்லையுமே எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இதுக்கு அடுத்து ஒரு பெரிய பார்ட்டி ஹால் அல்ல டைனிங் ஹால் அந்த மாதிரி ஒரு பெரிய ஹால் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு பால்கனி இருக்குது. நல்ல மியூசிக் சிஸ்டம் டிவியோடு இருந்தது. இந்த ஹாலும் ஏசி அட்டாச்சோடு தான் இருந்தது. நல்லா பசங்கள்லாம் ஆடி ஓடி நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் இருந்துச்சு. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அந்த மக்கள், அந்த வீடு இதெல்லாம் பார்க்கலே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் போகையில் அவங்களாம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்க.
நாங்கள் போட் ஹவுஸில் போகையில் இன்னொருத்தர் வந்து போட்டில் ஐஸ்கிரீம் சேல்ஸ் பண்ணார். அங்கேயே லன்ச் தந்தாங்க. சிக்கன் கிரேவி, சாம்பார், ஃபிஷ் ஃப்ரை, கர்டு, வெஜிடபிள்ஸ், பப்பட், ரைஸ் இதெல்லாம் வச்சு நல்லா தந்தாங்க. ஆனியன் ரைத்தா இந்த மாதிரி செம்மையாக இருந்துச்சு சாப்பாடு. ஆக்சுவலாக பசியில் இருந்ததுனால சாப்பிட தான் தோணுச்சு, வீடியோ எடுக்க தோணலை. ஈவினிங் டீ, பஜ்ஜி இந்த மாதிரி வந்து கொடுத்தாங்க. நம்ம விருப்பப்பட்டோம்னா ஃபுல் நைட் ஸ்டே பண்ணிக்கலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் பே பண்ணணும். இல்லை 5 hours ஸ்டே பண்ணிக்கலாம். ஓவராலாக போட் ஹவுஸோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சு, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்துச்சு, காமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஈவினிங் 6:15க்கு மேலே பை பை அலப்பின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. நான் என்னோடய போட் ஹவுஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.